கிறிஸ்தேசுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய சகோதரிகள், மீண்டுமாக நம்முடைய வாழ்நாட்களில் ஒரு நாளை நமக்கு திரும்பியை குட்டி கொடுத்த நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாம் ஏறெடுத்துக்கொண்டு நாம் வாரந்தோறும் பார்த்து வந்து கொண்டிருக்கக்கூடிய வெளிப்படுத்தின விசேஷத்தின் அடுத்த பாடத்திற்குள்ளாக நாம் கடந்து செல்லலாம். ஸோ நமக்கு நல்லா தெரியும், கடந்த சில வாரங்களாக வெளிப்படுத்தின விசேஷத்துல நம்ம எதை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 7ஆம் கால சபையை குறித்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த 7ஆம் கால சபையினுடைய வரலாற்றை நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல நாம கடைசி பாகத்துக்குள்ள என்ன பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம். ஸோ நமக்கு நல்லா தெரியும், வெளிப்படுத்தின விசேஷத்திலேயே 7 கால சபையில அதிகப்படியா நம்முடைய ஆண்டவர் கிட்ட திட்டு வாங்கின சபை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா லவோதிக்கியா சபை அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கலாம். ஸோ நம்ம அது குறித்து என்னென்ன விஷயத்த கண்டம் பண்ணாரு, லவோதிக்கியா சபையில என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த குறித்து என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கிளியரா நம்முடைய ஆண்டவர் சொன்னார். மெயினா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீ அனலாவது குளிராவது இருந்தால் நலமா இருக்கும் அப்படின்றார். அப்படின்னா அனல் அப்படின்னா என்ன நம்ம பார்த்தோம்னா, நம்ம சத்தியத்தின் நிமித்தம் ரொம்ப ஜீலா சத்தியத்திற்காக நம்மளுடைய வாழ்க்கைய முழுக்க நீங்க அர்ப்பணிக்கக்கூடியவர்களா இருந்தா நல்லா இருக்கும். அதே சமயத்துல பாவத்தை முழுக்க முழுக்க வெறுக்கக்கூடிய பிள்ளைகளாக நீங்க இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு 2 எக்ஸ்ட்ரீம்ல நீங்க இருக்கணும் அப்படின்றாரு. எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நடுநிலைமையா இந்த ஒரு விதத்துல காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய இந்த ஸ்பிரிட் உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாருன்னு நம்ம பார்த்தோம். அதுதான் நம்ம எபிரேயர்ல கூட நம்ம வசனத்தை பார்த்தோம். நீதியை விரும்பி அக்கிரமத்தை என்ன பண்ணாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெறுத்தார் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். ஸோ அதே சமயத்துல நம்ம அடுத்து நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 7ஆம் கால சபையினுடைய நிலைமை எப்படி சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 7ஆம் கால சபை தன்னை எப்படி நினைச்சுக்கும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பனன் என்றும் எனக்கு ஒரு குறையும் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலைமை 7ஆம் கால சபைக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். விச் மீன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியான சத்திய வெளிச்சம் 7ஆம் கால சபையின் பிள்ளைகளுக்கு கிடைக்கிறதுனாலயே சத்தியத்தை அறிந்து கொள்றத ஐஸ்வர்யம்னு என்ன பண்ணிடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நினைச்சு கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் உண்மையான ஐஸ்வர்யம் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த வாரங்கள்ல சத்தியத்தை தெரிஞ்சு கொள்றது ஐஸ்வர்யம் இல்ல, அந்த சத்தியத்தின்படி நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்றதுதான் ஐஸ்வர்யம் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப டீட்டெயிலா என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தோம். சோ அதனுடைய தொடர்ச்சியை என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நாம் வசனம் வாசித்து ஆரம்பிக்கலாம். வெளிப்படுத்தும் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையாய் இருந்து மனம் திரும்பு. ஆகையால் நீ ஜாக்கிரதையாய் இருந்து மனம் திரும்பு. சோ இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை துவங்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்ப நம்ம கிட்ட விரும்புறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லார்கிட்டையும் நம்மளுடைய வளர்ச்சியை தடை பண்ணுவதற்கான ப்ராப்ளம்ஸ் இருக்கு. சோ அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்ப நம்ம கிட்ட என்ன செய்யணும்னு அவர் விரும்புறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் ஜெயம் கொள்ள விரும்புறாங்களோ சோ அவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு ப்ராப்ளம் என்ன பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா சூழ்ந்து கொண்டிருக்கோம். அந்த பிரச்சனைகள் அவர்களுடைய புது சிருஷ்டியுடைய வளர்ச்சியை என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தடுக்கும். சோ அந்த புது சிருஷ்டியுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை நிவர்த்தி செஞ்சுட்டு அவங்களுடைய புது சிருஷ்டியை வளர்க்கணும்னு யார் விரும்புறாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா விரும்புறாரு. அது எப்படி ஆரம்பிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த வசனம் டைரக்டா யாருக்கு அப்ளை ஆகும், டைரக்டா யாருடைய இருதயத்துல போய் சேரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 7ஆம் கால சபையின் பிள்ளைகளா இருக்கக்கூடிய நம்முடைய இருதயத்துல போய் சேரணும் அப்படின்னு பாக்குறோம். சோ அப்படின்னா இந்த வசனத்தை படிக்கும்போது நமக்கு கிளியரா என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 7ஆம் கால சபையின் பிள்ளைகளை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பர்டிகுலரா நம் தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலம் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா நம்ம எல்லாருமே ஜெயிச்சு அவர் அழைத்த அழைப்பை உறுதியா பற்றி கொள்ளும் தேவன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா விரும்புறாரு. சோ அதுவும் பர்டிகுலரா அவர் நேசிக்கிறவர்கள் எவர்களும், அது வேற யாரும் கிடையாது, நாம தான். சோ அப்படின்னா இந்த இடத்துல தேவனுடைய ஒரு மைண்ட் என்ன பண்ண முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்க முடியுது. என்ன மைண்டை புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது 7ஆம் கால சபையில நிறைய கேரக்டர் வீக்னஸ் இருக்குது. அந்த கேரக்டர் வீக்னஸ் எப்படி ஓவர் கம் பண்றதுன்றதுக்கு சொல்யூஷன் என்ன பண்ணிட்டாருன்னு பாத்தீங்கன்னா கொடுத்துட்டாரு. சோ அப்படின்னா இந்த இடத்துல அந்த ஓவர் கம் பண்ற வரைக்கும் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவன் வெயிட் பண்றாரு. சோ அதுதான் நம்ம 2 பேதுருல கூட நம்ம வாசிக்கிறோம். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிக்கலாம். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். அப்படின்னா இந்த வசனம் படிக்கும் போதே நம்மளுடைய இருதயம் உண்மையாக சந்தோஷமாக்கக்கூடிய வசனம் இது நம்மளுடைய இருதயத்தை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய தேவன் பர்டிகுலரா 7ஆம் கால சபையில யாரும் கெட்டு போக கூடாதுன்னு என்ன பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் எந்த கால சபையில விரும்புறது இல்ல. பர்டிகுலரா 2 பேர்ல கூட நம்ம படிக்கும் போது இந்த 1000 years நடக்கக்கூடிய ஒரு வசனம். விச் மீன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவன் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமா இராமல், அப்படின்னா 7ஆம் கால சபையின் காலப்பகுதியில தான் சபையே நிறைவேற போகுது. ஒட்டுமொத்த சுவிசேஷ யுகத்தினுடைய சபையவே நிறைவேற்றக்கூடிய சபையின் காலப்பகுதி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா 7ஆம் கால சபை. அப்படின்னா இன்னும் தேவன் சில சமயத்துல என்ன நமக்கு நல்லா ஒரு கொஸ்டின் என்ன எழுமோன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஏன் எல்லாம் அழிஞ்சு வெளியரங்கமான ராஜ்யம் வரல, இன்னும் சபை ஏன் சீக்கிரம் முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவன் இந்த இடத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி அப்படின்றது. அப்படின்னா தேவனுடைய விருப்பம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. தேவனுடைய விருப்பம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவரும் கெட்டு போகாமல். கெட்டு போகிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ்ல அந்த வார்த்தை பெரிஷ் அப்படின்னு வரும். பெரிஷ் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, முழுக்க அழிஞ்சு போறது. அதுதான் நம்ம அன்பு சகோதரர் ரசல் பிரதர் சொல்லும் போது ரீபிரின்ஸ் 2574ல இந்த முழுக்க அழிஞ்சு போற வகுப்பார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, த வில்ஃபுல்லி விக்கட். வில்ஃபுல்லி அப்படின்னா ஒரு விஷயத்தை தெரிந்து துணிகரமா செய்யக்கூடியவர்கள், துணிகரமா தவறை செய்யக்கூடியவர்கள். அப்படி துணிகரமா சத்தியத்தை அறிந்து கொண்டு தவறை செய்யக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவனுடைய கிருபைகளை என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அசட்டை பண்றாங்க. அப்படி செய்யறவங்கள தேவன் முற்றிலுமா இராதபடி என்ன பண்ணிடுவான்னு பாத்தீங்கன்னா அழிச்சிருவாரு. அது அவருடைய நீதி. பட் தேவன் அப்படி அழிச்சாலுமே தேவனுடைய மைண்ட் ஆக்சுவலா எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அப்படி அழிப்பதற்கு அவர் விரும்புறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படி அழிக்கிறது அவர் விரும்புறது இல்லை ஆக்சுவலா. அதான் நம்ம வசனத்துல வாசிக்கிறேன். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தராகிய ஆண்டவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சொல்லுகிறார். which means என்னன்னு பாத்தீங்கன்னா, துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவு வேணும் பிரியமோ அப்படின்னு கொஸ்டின் கேக்குறாரு. துன்மார்க்கன் துன்மார்க்கமா கடைசி வரைக்கும் நடக்கும் பட்சத்துல அவனை 2ஆம் மரணத்துல அழிக்கிறது தான் தேவனுடைய திட்டம். ஆனா தேவன் என்ன கொஸ்டின் வைக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது திட்டம் தான், ஆனா அப்படி அழிஞ்சு போறது எனக்கு பிரியுமா அப்படின்னு கேட்கிறார். அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். அப்படின்னா தேவனுடைய மைண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருமே அழிஞ்சு போகணுன்றது மைண்ட் இல்ல. ஆனா தேவனுடைய நீதி எப்பதான் ஒருத்தர் ஏத்துக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய பாதையில திரும்பி வரும்போதுதான் ஏத்துக்கும். சோ அப்படின்னா எல்லாருமே திரும்பி வந்துடணும் தேவன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நினைக்கிறாரு, விரும்புறாரு. ஆனா தேவனுடைய திட்டத்துல நமக்கு நல்லா தெரியும், எல்லாம் வரப்போறது கிடையாது. 2ஆம் மரண வகுப்பாரும் என்ன பண்றாங்க இந்த இடத்துல இருக்கிறாங்க. சோ ஆனா அப்படி அழிஞ்சு போறது கூட யாருக்கு பிரியம் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல தேவனுக்கு என்ன கிடையாது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரியம் இல்லை அப்படின்னு பாப்போம். சோ அதனாலதான் இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 15-17ஆம் வசனத்துல நிறைய கண்டம் பண்ணிருப்பார்ல 7ஆம் கால சபைய. அப்படி நீ இப்படி இருக்க, நீ இப்படி இருக்க, நீ இப்படி இருக்கன்னு கண்டம் பண்றாருல. அந்த கண்டம் பண்றது என்ன ஆகாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு ரிஜெக்ட் பண்ணல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்டம் பண்ணி திட்டுறாரு. ஆனா என்ன பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் தள்ளி விடல, அவர் ரிஜெக்ட் பண்ணல அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதனாலதான் 18-20ஆம் வசனம் வரைக்கும் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு கண்டனத்துல இருந்து இவங்க எஸ்கேப் ஆகி, நாம எஸ்கேப் ஆகி எப்படி சரியான ஒரு வழியில வருவதற்கான ஒரு பாடத்தை, ஒரு சொல்யூஷன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். ஸோ அப்படின்னா இதுல நம்ம ரொம்ப நல்ல கிளியரா தேவனுடைய மைண்ட் பர்டிகுலரா நம்ம 7ஆம் கால சபைக்கு தேவனுடைய மைண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாரும் அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார். அழிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா 2ஆம் மரணத்துல அட்லீஸ்ட். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு இடத்துல எழுதுவார், 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துல ஒரு சகோதரன் ஒரு மோசமான ஒரு தவறு என்ன பண்ணிடுவார்னு பாத்தீங்கன்னா செஞ்சிருவாரு. அந்த மோசமான தவறு செய்த சகோதரனை குறித்து சொல்லும் போது என்ன சொல்வாருன்னு பாத்தீங்கன்னா,
கர்த்தருடைய நாள்ல அவனுடைய ஆவி ரட்சிக்கும்படி நீ என்ன பண்ண, நீ சாத்தான் கையில ஒப்பு கொடு அப்படின்ற. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படி அந்த சகோதரனுக்கு நீங்க அந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த சகோதரன் உங்களை விட்டு பிரியும் பொழுது அந்த அன்பை உணர்ந்துகிட்டு அவர் அட்லீஸ்ட் மனம் திரும்பி வரும்பொழுது கர்த்தருடைய நாள்ல அவருடைய ஆவி ரட்சிக்கப்படும், அட்லீஸ்ட் அவர் திரள் கூட்டமாவது என்ன பண்ணப்பட்டுருவாரு, காப்பாற்றப்படுவார் அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல எழுதுறாரு. சோ அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு கிளியரா நம்மளால தேவனுடைய ஆவி என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவன் யாருமே அழிஞ்சு போயிடணும்னு என்ன பண்றது கிடையாதுங்க, விரும்புறது இல்ல. சோ அதனாலதான் அவரு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ரொம்ப பொறுமையா இருக்கிறாரு. சோ அதனாலதான் பர்டிகுலரா 7ஆம் கால சபைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க மத்தியில இருக்கக்கூடிய இந்த ஒரு மோசமான நிலைமையை நீங்க மேற்கொள்ளலன்னா அந்த நிலைமைகள் உங்களை அழிச்சிரும். அதனாலதான் நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அப்படின்ற, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ. சோ ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு உச்சக்கட்ட அன்பை என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா வெளிப்படுத்துறாரு. உச்சக்கட்ட அன்பை வெளிப்படுத்துறாரு. இந்த உச்சக்கட்ட அன்பை யார்கிட்ட மெயினா வெளிப்படுத்துறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 7ஆம் கால சபையில யார் இந்த பிரச்சனையெல்லாம் ஜெயிச்சு ஜெயம் கொள்ளறவர்களா ஆகணும்னு விரும்புறாங்களோ, சோ மெயினா அவங்களுக்கு சொல்றாரு, நான் அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு அப்படின்னு சொல்ற. அப்படின்னா எப்படி நம்மளுடைய கேரக்டர்ஸை மாத்த போறாராமா, 2 மெத்தட் என்ன பண்ண போறாராமா, பயன்படுத்த போறாராமா. முதல் மெத்தட் என்னன்னு பாத்தீங்கன்னா கடிந்து கொண்டு. கடிந்து கொண்டு அப்படின்னா நம்மள திட்டி திருத்துவாராம். அப்படின்னா நாம நம்மள எது திட்டோம், எது திட்டி நம்மள திருத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வசனம் மட்டும்தான் நம்மள திருத்தும். அடுத்தது கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன் அப்படின்னு இருக்கு இல்லையா, சிச்சைய தேவன் எப்படி கொடுப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடிந்து கொள்றத வசனத்தின் மூலம் கடிந்து கொள்வாரு. வசனம் நேரடியா வந்து கடிந்து கொள்ளாது. சில டைம்ஸ் நம்ம படிக்கும் போதும் அது நம்மளுக்கு குத்தம், சில சமயத்துல நம்மளுடைய அன்பு சகோதரர்கள் மூலம் அந்த வசனம் நம்ம கிட்ட வந்து சேரும், அது ஒரு வகை. அதே சமயத்துல 2வது மெத்தட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அந்த சிச்சை என்பது வேற ஒன்றும் கிடையாது, நம்ம வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கக்கூடிய அனுபவங்கள். சோ அப்படின்னா இந்த 2 விஷயத்துக்கு நம்ம ரொம்ப சென்சிட்டிவா இருக்கணும். எந்த 2 விஷயத்துக்கு? வசனம் நம்மள திருத்துச்சுன்னா, கண்டம் பண்ணுச்சுன்னா நம்ம திருந்திடணும். அதே சமயத்துல 2வது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனுபவம் நமக்கு சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது, தேவன் அனுபவத்துல சில பாடத்தை சொல்லிக் கொடுக்கும் போது அந்த அனுபவத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கேரக்டர் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வளர்த்துக்கணும். அப்படின்னா அந்த 2 விஷயத்துக்கு ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். வசனம் ஒரு விஷயத்த சொல்லிருச்சுன்னா நம்ம முழுசா அதுக்கு ஒப்பு கொடுத்துடணும். அதே சமயத்துல தேவன் நம்ம வாழ்க்கையில கஷ்டமான அனுபவங்களை அனுபவிக்கிறதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அனுபவத்திலிருந்து நம்மளுடைய கேரக்டர் டெவலப் ஆகிறது தான் தேவன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா முக்கியமா அவர் பாக்குறதுனால இந்த ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில தேவன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அனுமதிக்கிறார் அப்படின்னு பாக்குறோம். இதை மெயினா 7ஆம் கால சபையின் பிள்ளைகள் கிட்ட பேசும்போது நான் அவங்களை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்ட்டு யோசிச்சு பாருங்க. இத்தனை பிரச்சனை நம்ம மத்தியில இருக்குதுன்றது நல்லா தெரியும். நாம அனலும் இன்றி குளிரும் இன்றி இருக்கிறது அவருக்கு நல்லா தெரியும். நம்ம மனசுல ஏதோ பெரிய ஐஸ்வர்யவான்ற மனநிலைமையில இருக்கிறது நமக்கு அந்த விஷயமும் நம்முடைய ஆண்டவருக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி மனசுக்குள்ள நம்ம திரவிய சம்மன் என்றும், அதுக்கப்புறம் என்னென்ன நிலைமைங்க, குருடர், நிர்பாக்கியம், இது எல்லாம் நம்ம படிச்சோம், எல்லாம் கிளியரா தெரியும். அப்படின்னா நம்ம எல்லாருமே எப்படிதான் இருக்கும்னு பாத்தீங்கன்னா அபூர்ணர்களா இருக்கும், மிஸ்டேக்ஸ் பண்றோம், வீக்னஸ் நமக்குள்ள இருக்கு. ஆனா இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அப்படின்றாரு இல்லையா. இந்த வார்த்தை ஃபீலியோ அப்படின்னு அந்த நேசம் வருது இல்லையா, அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபீலியோ அப்படின்ற ஒரு வேர்ட். ஸோ ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு அஃபெக்ஷன், அந்த வார்த்தை எதை அடையாளப்படுத்தும், ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு அஃபெக்ஷன். நான் அவங்க மேல எக்ஸ்ட்ரீமான ஒரு அஃபெக்ஷன் வச்சுட்டு இருக்கிறேன், அதனாலதான் அவனை நான் கடிந்து கொள்றேன்றார். அப்படின்னா நமக்கு வசனம் மூலம் ஒரு கடிந்து கொள்ளுதல் வருதுன்னா அது ஆண்டவர் நம்மளை எக்ஸ்ட்ரீமா நேசிக்கிறதுனால. நம்ம வாழ்க்கையில ஒரு அனுபவம் வருதுன்னா அது நம்மளுடைய ஆண்டவர் நம்மளை எக்ஸ்ட்ரீமா நேசிக்கிறதுனால வருது. அதனால நீ ஜாக்கிரதா இருந்து மனம் திரும்பு அப்படின்றார். அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 7ஆம் கால சபையின் பிள்ளைகள் நாம எல்லாருமே சபையாய் அழைக்கப்பட்ட பிறகும் மனம் திரும்ப வேண்டியது இருக்கு. நாம எல்லாருமே, ஏன்னா இது 7th சர்ச்சுக்கு சொல்லப்பட்டிருக்கு, இதுல யாருமே விதிவிலக்கே கிடையாது. அப்படின்னா ஆகையால் நீ ஜாக்கிரதையா இருந்து அப்படின்னு இருக்கு இல்லையா.
அதான் இங்கிலீஷ் பைபிள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா therefore be zealous அப்படின்றது. zealous அப்படின்னு என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா ஜாக்கிரதைன்னு தமிழ் பைபிள்ல இருக்கு. ஆக்சுவலா அதோட எக்ஸாக்ட் மீனிங் நாம எடுத்தோம்னா therefore be zealous அப்படின்னு என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு வைராக்கியத்தோட என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா நீ இரு அப்படின்ற. which means என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா burn with determination. நம்ம சத்தியத்திற்கு கீழ்ப்படிவதற்கும் நாம அழைக்கப்பட்ட அழைப்பை உறுதிப்படுத்துவதற்கும் நாம் 7ஆம் கால சபை எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கோம்? சபையா போறதுக்காக தான் என்ன பண்ணப்பட்டிருக்கோம் பாத்தீங்கன்னா அழைக்கப்பட்டிருக்கோம். அப்படி சபையா போக அழைக்கப்பட்ட நம்ம இந்த ஓட்டத்துல எப்படி எரியணுமாமா? உறுதியோட எரியணும். எதுல எரியணும் உறுதியா அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயினா நமக்குள்ள இருக்கக்கூடிய மாம்சத்தை எரிக்கிறதுல உறுதியா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நாம எரியணும். அதே சமயத்துல நம்ம சத்தியத்துல சத்தியத்திற்கு கீழ்ப்படியதுல எரியணும். இதுல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உறுதியா இருக்கணும். இப்படி நீங்க இருந்து மனம் திரும்பு அப்படின்ற ரிப்பண்ட் அப்படின்ற அந்த மனம் திரும்பு அப்படின்ற வார்த்தை வருது இல்லையா, ரிப்பண்ட். அதோடைய ஸ்ட்ராங்ஸ் கன்கரன்ஸ் நம்பர் 3340. அப்படின்னா அது எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா டு திங்க் டிஃபரண்ட்லி, டு ரீகன்சிடர் அப்படின்ற. அப்படின்னா 7ஆம் கால சபையின் பிள்ளைகளுடைய பாதையில அவங்க சத்திய ஓட்டத்துல அவங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி வைராக்கியமா இருந்து, சத்தியத்துல பக்தி வைராக்கியமா இருந்து என்ன பண்ண சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா மனம் திரும்ப சொல்றாரு. அதனுடைய சரியான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா டு திங்க் டிஃபரண்ட்லி, வித்தியாசமா நீங்க யோசிக்க ஆரம்பிக்கணும்ன்றாரு. ரீகன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. ரீகன்சிடர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு யோசனையை வச்சுட்டு இருந்துக்கலாம். அந்த யோசனையை நீங்க என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா திரும்பியும் நீங்க ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படின்றது. அப்படின்னா விச் மீன்ஸ் ஒன்னும் சொல்ல வரல. ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல படிக்கிறோம் இல்லையா, உங்கள் மனம் புதிதாகுகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் அப்படின்றாங்க. அப்படின்னா 7ஆம் கால சபையின் பிள்ளைகள் மெயினா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாருன்னு பாத்தீங்கன்னா உங்க மைண்டை ரினியூ பண்ணுங்க அப்படின்னு. ரினியூ அப்படின்னு என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா பழைய ஹியூமன் மைண்ட்ல மனுஷன் மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருப்போம். நாம மனுஷனுடைய பார்வையில நம்ம பார்த்துட்டு இருப்போம். அப்படி மனுஷனுடைய பார்வையில நீங்க பாக்குறத விட்டுட்டு அந்த திங்கிங்க மாத்தி நீங்க என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா புதிய சிருஷ்டியுடைய சிந்தையில நீங்க பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதுதான் ரினியூ பண்றது. அப்படின்னா நம்ம 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திங்கிங்ல இருந்திருக்கலாம். நம்ம ஒரு மாம்ச பிரகாரமான திங்கிங் சொல்றோம். சத்தியத்துல ஒரு திங்கிங் எடுத்துட்டோம்னா அதுல மாத்தக்கூடாது. மாம்ச பிரகாரமான ஒரு திங்கிங்ல இருந்திருக்கலாம். பட் அதே திங்கிங் ஒரு 5 வருஷம் கழிச்சு இருக்கக்கூடாது. சோ அதுல என்ன ஆயிட்டே வந்திருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரினியூ ஆயிட்டே வந்திருக்கணும். மாறி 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 என்ன ஆயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டே இருக்கணும். மாறி மாறின்னு சொல்றது ஹியூமன் நேச்சர் அழிஞ்சு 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 ஸ்பிரிச்சுவல் நேச்சர், அதாவது மனுஷீக சுபாவம் அழிஞ்சு அழிஞ்சு ஆவிக்குரிய தெய்வீக சுபாவத்தை நோக்கி நம்மளுடைய திங்கிங் என்ன ஆகணும்னு பாத்தீங்கன்னா மாறணும்ன்றதுதான் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா நீ ஜீலா இருந்து உன்னுடைய மைண்ட் என்ன பண்ணி இந்த இடத்துல மாத்த அப்படின்றார். அதான் ரினியூவிங் ஆஃப் யுவர் மைண்ட். அப்படின்னா நம்ம மைண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கொஸ்டின் போடலாம். வாட் டு யூ திங்க்? நம்மளுடைய மைண்டை பார்த்து நம்மளே கேள்வி கேட்கணும், நீ எப்படி யோசிச்சுட்டு இருக்கிற இத? அப்படி ஒரு கொஸ்டின் வைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 பாயிண்ட் சொல்றாரு. நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை நான் கடிந்து கொண்டு சிச்சிக்கிறேன் அப்படின்றோம் இல்லையா. அப்படின்னா நம்மளுடைய திங்கிங், நாம யோசிக்கக்கூடிய திங்கிங் வசனத்துக்கு ஆப்போசிட்டா இருக்குதுன்னா அந்த திங்கிங் என்ன பண்ணணும்னா நம்மளே கடிந்து கொண்டு மாத்தணும். வாட் டு யூ சே? நம்ம பேசுறோம் இல்லையா, மற்றவங்க கிட்ட பேசுறோம் இல்லையா வார்த்தைகள். அப்படி பேசக்கூடிய வார்த்தைகள் சத்தியத்தின் அடிப்படையில் இருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். ஒருவேளை அது ஆப்போசிட்டா இருந்துச்சுன்னா அது பேசக்கூடிய வார்த்தைகளை மாத்தணும். நம்ம வாட் டு யூ ஹியர்? நம்ம என்ன கேட்கிறோம்? நம்ம கேட்கறது கரெக்டா? எதை வேணா கேட்டுடலாமா? எதை வேணா காது கொடுத்து கேட்டுடலாமா? கேட்கக்கூடாது. சோ கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்க வாயிலிருந்து பொறுப்பட வேண்டாம், வாயிலிருந்தும் பொறுப்படக்கூடாது, அதை காதுல என்ன பண்ணக்கூடாதுன்னு எடுத்துட்டு போக கூடாது. சோ அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அதை பார்த்து அதை கட் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நம்ம மைண்டை யோசிக்கணும், மாத்தி யோசிக்க வைக்கணும் சரியான பாதையில. வாட் யூ சி? எதை பார்த்துட்டு இருக்கோம்? நாம சரியான காரியங்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோமா கண்ணில்? ஸோ அதையும் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா செக் பண்ணி மாற்றணும். நாம எல்லாருமே மனத்தாழ்மையை ஏற்றுக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த விஷயத்தை தவறுவோம். அதனால தான் சொல்றாரு மனம் திரும்பு. மைண்ட் என்ன பண்ணி இது எல்லாத்தையும் திருப்பணும்.
அப்படி திருப்பினாதான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெயிக்க முடியும். ஸோ அதனாலதான் ரெண்டு முக்கியமான ஒரு விஷயத்த கொடுக்குறாரு. ஒண்ணு சத்தியம், அந்த சத்தியம் நம்மளை கடிந்து கொள்ளணும். ரெண்டாவது நம்மளுடைய வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கக்கூடிய அனுபவங்கள். இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா திரும்பணும். நம்மளுடைய திங்கிங்கே என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திரும்பணும். அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம எப்படி யோசிக்கணும்னு பாத்தீங்கன்னா, நான் யோசிக்கிறது சரி, நான் பேசுறது சரி அப்படின்னு பாக்குறத விட நம்ம மெயினா நான் யோசிக்கிறது, நான் பேசுறது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிடிக்குமா, அவருடைய சிந்தையில இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு ஸ்ட்ரெயிட் ரெஃபரன்ஸ் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பைபிள். அதை நம்ம ஒவ்வொருத்தரும் நேர்மையா அந்த பைபிள் வசனத்தை எடுத்து நம்மளோட யோசனை எடுத்து தேவனுக்கு முன்பாக நேர்மையா வச்சு பார்த்துட்டோம்னாலே ஈஸியா நம்மளுடைய யோசனைகள் எப்படி இருக்குதுன்றது கூட என்ன ஆயிருன்னு பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்படி நம்ம பார்த்துட்டோம்னா, பார்த்துட்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனத்தாழ்மை நமக்கு இருந்துச்சுன்னா உண்மையா நம்ம என்ன பண்ணிடலாம்னு பாத்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். 7ஆம் கால சபையின் பிள்ளைகளா நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா மாறலாம். அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு வசனத்தை என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. வசனம் வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். அவனும் என்னுடனே போஜனம் பண்ணுவான். சோ பிஹோல்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை என்ன பண்றாருன்னா ஆரம்பிக்கிறார். பிஹோல்ட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோ. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் வெளிப்படுத்தின விசேஷத்துல இதோ அப்படின்னு வந்தாலே ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன பண்றாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்ல வராரு. சோ இந்த பாயிண்ட ரொம்ப ஆழமா சிந்திக்காம அடுத்த பார்ட்டிக்கே போகாதீங்க அப்படின்னு என்ன பண்றாருன்னா சொல்ல வர்றாரு. விச் மீன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய இருதயம் முழுக்க நம்ம மீது அன்பு வச்சுக்கொண்டு எங்க நின்று இருக்காராமா, கதவு பக்கத்துல நின்றுட்டு கதவு தட்டிட்டு இருக்காராமா. ஏன் கதவு தட்டுறார் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து? ஏன் நம்முடைய இருதயத்துல கதவு தட்டிட்டு இருக்கார்? ஏன் கதவு தட்டிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போதான் ஒருத்தர் எதுக்கு கதவு தட்டுவாங்க, உள்ள வரத்துக்காக தான் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா கதவு தட்டுவாங்க. சோ ஆக்சுவலா லவோதிக்கியா சபை ஆரம்பிக்கும் பொழுது எக்ஸாக்டா நம்முடைய ஆண்டவனுடைய 2ஆம் பிரசன்னமும் ஆரம்பிக்குது. லவோதிக்கியா சபை ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய 2ஆம் பிரசன்னமும் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா ஆரம்பிக்குது. சோ இது ஒரு ஆச்சரியமான சத்தியம். அது மெயினா இந்த வசனத்தை அடிப்படையா கொண்ட விஷயம். இந்த வசனத்தினுடைய கடைசி பகுதியை நம்ம பார்க்கும்போது அதை டீட்டெயில் என்ன பண்ணலான்னு பாத்தீங்கன்னா ஆராயலாம். பட் அதுக்கு முன்னாடி இந்த கதவை தட்டுறது எதை அடையாளப்படுத்துது? அது நிச்சயமா இந்த வசனம் எதைதான் மெயினா அடையாளப்படுத்துதுன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 7ஆம் கால சபை ஆரம்பிக்கும் போது 2ஆம் வருகையில் என்ன பண்ணிட்டு இருப்பாருங்க, வந்துட்டு இருப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை நேரடியாக அடையாளப்படுத்துற வசனம், டைரக்ட் ரெஃபரன்ஸ். ஆனா அதே சமயத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் நாம இந்த இடத்துல நோட் பண்ணணும். இந்த கதவை தட்டுறாருல, இந்த கதவை தட்டுற விஷயம் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம். தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு எதை சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 7ஆம் கால சபையின் பிள்ளைகளை அழைக்கப்பட்ட நம்ம ஒவ்வொருத்தருடைய இருதயத்தின் கதவை என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா தட்டிட்டு இருக்கிறாரு. எதுக்கு தட்டுறாரு? எதுக்கு ஒருத்தர் தட்டணும்? உள்ள வரத்துக்காக தான் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கதவை தட்டணும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 1874 இந்த பூமியினுடைய அட்மாஸ்பியர்ல 2ஆம் வருகையில வரத்துக்கு கதவை தட்டிட்டு வரணுமா? அவரு கேள்வி புரிச்சுங்களா? பூமியினுடைய அட்மாஸ்பியருக்கு வரத்துக்கு அவருக்கு யாருக்கிட்ட கதவு தட்டிட்டு வரணுமா? யாருக்கிட்டே ரெக்வஸ்ட் கேட்க வேண்டிய அவசியமே அவருக்கு இல்ல. அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2ஆம் வருகையில வந்துட்டு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 7ஆம் கால சபையின் பிள்ளைகளுடைய இருதயத்தின் கதவுல என்ன பண்றாருன்னா தட்டுறாரு. அந்த கதவை யார்தான் ஓபன் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நாம ஓபன் பண்ணாதான் யார் உள்ள வர முடியும்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வந்து நம்மளுடைய இருதயத்தை பரிசுத்தமா என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா மாத்த முடியும். அவர் 2ஆம் வருகையில வந்துட்டது ஒரு மிக பிரம்மாண்டமான சத்தியம். பிரம்மாண்டமான சத்தியம் வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் வருகை. ஆனா அந்த சத்தியம் நம்ம இருதயத்துக்குள்ள போய் அவர் 2ஆம் வருகையில வந்துட்ட விஷயம் நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலனா, அவரை நம்மளுடைய இருதயத்துக்குள்ள விடலனா, யார நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இருதயத்திற்குள்ள விடலனா
இந்த 2ஆம் வருகையுடைய சத்தியமே என்ன இல்லாம போயிடும்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு பிரயோஜனமே இல்லாம என்ன பண்ணிடும்னு பாத்தீங்கன்னா போயிடும். சோ அப்படின்னா 2ஆம் வருகையில வந்துட்டு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தின் கதவு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா திறக்கிறாரு. ஓபன் பண்றோமா? ஓபன் பண்ணிட்டோம்னா நம்முடைய இருதயத்துக்குள்ள யார் வந்துருவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்துருவாரு. இருதயத்துல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிங்காசனத்தை போட்டு உட்கார்ந்துட்டாருன்னா, நம்மள ஆளுகை செய்யறது யாரா, நம்மள ஆளுகை செய்யறது யாரா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்துவாதான் இருக்கும். அநேக சமயத்துல நம்ம தவற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய இருதயத்தை சில சமயத்துல என்ன பண்றதுன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு திறந்து விடுறது. அதனாலதான் கதவை தட்டுறாருன்னா என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா, நம்ம லாக் பண்ணி வச்சுட்டு இருக்கோம் அர்த்தம். அதை யாருக்கு ஓபன் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நம்ம அவருக்கு ஓபன் பண்ணணும். இப்ப இன்னொரு கேள்வி இதுல, அவர் தட்டுறாருன்னு நமக்கு எப்படி தெரியும்? அவர் தட்டுறாருன்னு எப்படி தெரியும்? அதே சமயத்துல யார் தட்டுறாருன்னு நமக்கு எப்படி தெரியும்? அதே மாதிரி இந்த தட்டுற விஷயம் இருக்கு இல்லையா, கதவை தட்டுற விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு விசேஷித்த ஒரு அர்த்தம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அதான் நம்ம வசனத்துல வாசிச்சிருக்கோம். இதோ படிங்க சிஸ்டர். இதோ வாசற்படியில் நின்று, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மைன்யூட்டான ஒரு பாயிண்ட் என்ன பண்றாரு முன்னாடி வைக்கிறாரு. நாம சத்தம் கேட்காம என்ன பண்ண மாட்டோம்? ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டோம். கரெக்டுங்களா? நம்ம சத்தம் கேட்காம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டோம். இப்ப யார் வந்துட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2ஆம் முறையில வந்துட்டாரு. 2ஆம் முறையில என்ன பண்ணிட்டான்னு பாத்தீங்கன்னா வந்துட்டாரு. அவர் 2ஆம் முறையில வந்துட்டு நம்முடைய இருதயத்தின் கதவுல என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா தட்டிட்டு இருக்காரு. எதுக்கு தட்டுறாருன்னு பாத்தீங்கன்னா உள்ள வருவதற்கு. அவர் உள்ள வந்தாதான் அவருடைய சிந்தை நம்மள ஆளுகை செய்து நம்மள மாத்தி அவருடைய மனவாட்டியா கொண்டு போய் ஒட்டுமொத்த சபை வகுப்பாரே 7ஆம் கால சபையில என்ன பண்ண முடியும்னா முடிக்கணும் அவர். சோ அப்படின்னா இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு. வந்து என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா தட்டுறாரு. அவர் தட்டுறதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து பேசல, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசல. அதுக்கு பதிலா அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா கதவை தட்டுறாரு. அப்படின்னா அவர் தட்டுறாருன்னா அந்த சத்தம் அவர் வந்து தட்டுறாரு நமக்கு என்ன ஆகணும்? அந்த சத்தம் அவர் வந்து தட்டுறாரு என்ன ஆகணும்னு பாத்தீங்கன்னா நமக்கு கேட்கணும். ஆனா ஆனா நம்ம எப்பதான் ஓபன் பண்ணுவோம்? ஒரு கதவை எப்பதான் ஓபன் பண்ணுவோம்? வெளியே யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சாதான் ஓபன் பண்ணுவோம். வெளியே யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சாதான் ஓபன் பண்ணுவோம். அப்படின்னா வெளியே யார் இருக்காங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? வெளியே யார் இருக்காங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் தட்டினா ஒரு சத்தம் கேட்கும்ல, ஒரு வாய்ஸ் கேட்கும்ல, அந்த வாய்ஸ் சொல்லுது தட்டிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு. அந்த வாய்ஸ் சொல்லுது, அந்த சத்தம் சொல்லுது தட்டிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு. அதே சமயத்துல அந்த சத்தத்தை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா என்னுடைய சத்தம் அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய சத்தம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேரடியா வந்து பேசல, அவர் வந்துட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்த அவருடைய சத்தம் சொல்லுதாமா. அப்படி சத்தம் என்பது வேற ஒண்ணும் கிடையாது, மெசேஜ். அவர் வந்துட்டார் என்ற ஒரு மெசேஜ ஒரு வாய்ஸ் சொல்லுது, ஒரு சத்தம் சொல்லுது. அப்படின்னா வாய்ஸ்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வாய்ஸா இருந்திருக்காரு பழைய ஏற்பாட்டு காலத்துல. யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டு காலத்துல யாவே தேவனுடைய வாய்ஸ் யாருதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படின்னா பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவன் டைரக்டா வந்து பேசினாரா? தேவன் டைரக்டா பேசினாரா? இல்ல. அவருடைய சார்பை யார் பேசுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதே மாதிரிதான் இந்த இடத்துலயும் ஒரு சத்தம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்காக பேசுதாமா. ஒரு சத்தம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்காக பேசுதாமா. அந்த சத்தம் தான் சொல்லுது அவர் வந்துட்டார் அப்படின்னு. அப்படின்னா அந்த சத்தம் யார் மூலமா வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யார் மூலமாவும் கிடையாது, 7ஆம் கால சபையின் தூதன் மூலமா வந்துச்சு. 7ஆம் கால சபையின் தூதனுடைய பிரதான சத்தியம் எது? 7ஆம் கால சபையின் தூதன் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட பிரதான முக்கியமான சத்தியம் 7ஆம் கால சபைக்கு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் 50,000 பக்கம் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. 50,000 பக்கம் எழுதி வச்சிருக்காரு.
ஏதோ ஒரு டாக்டரின் ஒரு விஷயத்தை அவர் ஹேண்டில் பண்ணல, பல விஷயத்தை அவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஆனா நம்ம நல்லா படிச்சிருக்கோம், ஒவ்வொரு கால சபைக்கும் ஒவ்வொரு எக்காலம் இருக்கு. அப்படின்னா முதலாம் தூதன் எக்காலம் ஊதினா அது முதலாம் கால சபையினுடைய பிரதான சத்தமா அது இருக்கும், பிரதான சத்தியமா அது இருந்திருக்கும். அப்படின்னா 7ஆம் கால சபையினுடைய பிரதான சத்தியம், 7ஆம் கால சபையின் தூதன் மூலமா வந்த விஷயம் எது அப்படின்ற ஒரு விஷயத்த ரீபிரிண்ட்ஸ்ல போய் தேடக்கூடாது, வால்யூம்ஸ்ல போய் தேடக்கூடாது, வசனத்துல போய் தேடணும். அப்படி வசனத்துல நம்ம போய் தேடினா என்ன வசனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். வெளிப்படுத்துதல் 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். 7ஆம் தூதன் எக்காலம் ஊதினான். 7ஆம் தூதன் எக்காலம் ஊதினான் அப்படின்னு என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா 7ஆம் கால சபையினுடைய தூதன் மூலம் சத்தியம் பிரகடனப்படுத்தும் பொழுது அப்பொழுது எப்பொழுது 7ஆம் கால சபையின் தூதன் மூலமா சத்தியம் வெளிப்படும் பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்கள் ஆயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் உலகத்தின் ராஜ்யங்கள் என்ன ஆயிடுச்சாமா? உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்கள் ஆயின. அவர் சதாகாலம் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்று கம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயின. வெளிப்படுத்தும் விசேஷத்துல வானம் அப்படின்னா எதை அடையாளப்படுத்தும் பாத்தீங்கன்னா மத உலகம். இந்த மத உலகத்துல வந்த கம்பீர சத்தங்கள் வேற எதுவும் இல்ல. ரசல் பிரதர் மூலமா ட்ரூத் வந்த உடனே கூட இருக்கக்கூடிய உடன் சகோதரர்கள் கம்பீர சத்தம் விட்டாங்க. என்ன சத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். He reigns. Reign has started. ராஜ்யம் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிச்சு. சோ இதுதான் 7ஆம் கால சபையினுடைய பிரதான சத்தியம். ராஜ்யம் என்ன ஆச்சு? ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிளியரா வசனம் சொல்லுது. சோ அதுதான் இந்த இடத்துல சொல்றாரு. கிறிஸ்து 2ஆம் பிரசன்னத்துல வந்து அவருடைய ராஜரீகத்தை என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாரு. சோ இந்த விஷயத்தை யார் மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என் சத்தம் அப்படின்றாங்க இல்லையா, அந்த சத்தத்தை நம்ம கேட்கிறோமா இல்லையா? இப்ப இந்த சத்தத்தை நம்ம கேட்டுட்டோம், அவர் வந்துட்டாருன்னு தெரிஞ்சிருச்சு, அவர் ராஜரீகம் பண்ணிருக்காருன்னு தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது பெரிய விஷயம் இல்ல, இது நம்பர் தான் பெரிய விஷயம் இல்ல. நம்ம ராஜ்யத்தின் விசுவாசத்துல இருக்கிறது கூட பெரிய விஷயம் இல்ல. எது பெரிய விஷயம் தெரியுங்களா? வந்துட்டு இங்க வந்துட்டாரு. ஆனா அவர் எங்க வரணும்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இருதயத்திற்குள்ள வரணும். கதவை என்ன பண்ணிருக்கான்னு பாத்தீங்கன்னா தட்டிட்டு இருக்காரு. இருதயத்துக்குள்ள வரணும். அதான் வசனம். ஒரு வேலை கேட்டுமா, நம்முடைய இருதயத்தை மட்டும் அவர் ஓபன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நம்முடைய இருதயத்தை ஓபன் பண்ணிட்டோம்னா அவர் என்ன பண்ணுவாராமா? வசனம் வாசிக்கலாம். வெளிப்படுத்தும் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன். அவனுடனே போஜனம் பண்ணுவேன். அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். அவனும் என்னுடனே என்ன பண்ணுவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா போஜனம் பண்ணுவான். அப்படின்னா இந்த இடத்துல இந்த ஃபீஸ்ட் 2 வகையான ஃபீஸ்ட், ரெண்டு விதமான ஃபீஸ்ட். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட உட்கார்ந்து என்ன பண்ண போறான்னு பாத்தீங்கன்னா உணவு அருந்த போறாரு. I will come into him and will dine with him and he with me. அப்படின்னா லவோதிக்கியா சபைக்கு என்ன ஒரு மிகப்பெரிய வாக்குத்தத்தம் கொடுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா உச்சக்கட்ட ஒரு சாப்பாடு கிடைக்க போகுது. உச்சக்கட்ட சாப்பாடு கிடைக்க போகுது. சத்திய அறிவு மட்டும் இல்ல, அந்த சத்தியம் அவங்களை பயங்கரமா இன்ஸ்பயர் பண்ணி தெய்வீக சுபாவத்திற்கு, பர்டிகுலரா இந்த மோசமான காலப்பகுதியில இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளை தெய்வீக சுபாவத்திற்கு மாற்றக்கூடிய மிக ஆச்சரியமான, மிக என்ன சொல்றது, ரொம்ப டேஸ்டியஸ்ட் ஃபுட் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ண போறாருன்னு பாத்தீங்கன்னா கொடுக்க போறாரு. ஸோ அதுதான் இந்த இடத்துல லவோதிக்கியா சபை கூட நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பர்சனலான ஃபெலோஷிப் வச்சுட்டு இருக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரி, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சாப்பிட்டு இருக்கோம். இப்போ சாப்பிட்டு இருக்கோம். யார் கூட சேர்ந்து சாப்பிட்டு இருக்கோம்? இது எப்படி சாப்பிட முடியுது நம்மளால? சாப்பிடறதா என்ன சத்தியம்?
இப்ப எப்படி ரெவலேஷன் நமக்கு நம்ம எல்லாருக்கும் புரியுது? நம்ம ஆண்டவர் நம்ம கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, நாம அவர் கூட உட்காந்து சாப்பிட்டு இருக்கோம். அப்படின்னா இந்த இடத்துல கிறிஸ்து யார் தான்? நாம எல்லாருமே நம்முடைய இருதயத்தை கிறிஸ்துவுக்கு திறந்ததுனாலதான் இந்த சத்தியங்கள் புரிய ஆரம்பிக்குது. அதனால நம்ம முழுசா நம்ம திறந்துட்டோம்னா தேவனுடைய பல யுகங்களுக்கான அவருடைய மிக பிரம்மாண்ட பிளான் தான் வச்சுட்டு இருக்காரு. அவருடைய மிகப்பெரிய தெய்வீக திட்டங்களை நம்ம என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு, மிகப்பெரிய ரகசியங்களை புரிஞ்சுக்கிட்டு, நம்ம ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா ஒரு பர்சனல் ஃபெலோஷிப் வச்சுட்டு இருக்கோம். பர்சனலான ஃபெலோஷிப் இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நிறைவேறி கொண்டிருக்கு நம்மளுடைய வாழ்க்கையில. ஸோ அதனாலதான் நம்மளால இப்போ ஒரு ரிச் ஃபுட் என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா நாம சாப்பிட்டு இருக்கோம் அப்படின்னு பாக்குறோம். ஆக்சுவலா சுவிசேஷ யுகத்தினுடைய ஆரம்பத்துல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடைய உயிர் தேர்தலுக்கு அப்புறமா சீஷர்களை அழைச்சி என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு போடுவார். பர்டிகுலரா ஒரு கட்டத்துல சீஷர்கள் திரும்பியும் மீன் பிடிக்க போகும்பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் பேதுருக்கு அதே சீன் காட்டுவார். திரும்பியும் நைட் ஃபுல்லா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மீன் கிடைக்காது. அதுக்கப்புறம் காலையில சீஷோர்ல கடற்கரையில நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறது யோவான் பார்ப்பாரு. பார்த்த உடனே பேதுரு கிட்ட சொல்வாரு. பேதுரு ஃபர்ஸ்ட் நீச்சல் அடிச்சுட்டு என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா போய் மீட் பண்ணுவாரு. அப்ப ஆல்ரெடி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்க எதை அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு புதிய யுகம் ஆரம்பிச்சிச்சு அங்க. சுவிசேஷ யுகம் அப்படின்ற ஒரு புதிய யுகம் என்ன ஆகுதுன்னா ஆரம்பிக்குது. அந்த புதிய யுகத்துக்கான சாப்பாடு, ஒரு நியூ ஃபுட் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கிடைக்குது. அந்த இடத்துல கொடுக்கிறாரு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. புதிய யுகத்தினுடைய முதல் சாப்பாடு ஸ்பிரிச்சுவல் ஃபுட் அப்போஸ்தலர்கள் மூலம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கிடைக்குது. அது ஃபர்ஸ்ட் சர்ச், அது பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்றது வசனத்துல. அப்படின்னா செவன்த் சர்ச்சுக்கு என்னங்க? செவன்த் சர்ச்சுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன்த் சர்ச்சுக்கு வேற ஒண்ணும் இல்ல. செவன்த் சர்ச்சுக்கு என்ன பண்ண போறான்னு பாத்தீங்கன்னா டின்னர். அதுதான் ஐ வில் கம் இன்டு ஹிம் அண்ட் வில் டைன் வித் ஹிம். அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்போ 7ஆம் கால சபைக்கு சுவிசேஷ யுகத்தினுடைய கடைசி சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காரு. சுவிசேஷ யுகத்தினுடைய கடைசி சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா பிக் மீல், இது பெரிய சாப்பாடு தான் நம்ம இப்ப சாப்பிட்டு இருக்கிறது. ஏன்னா இந்த ஒரு பெரிய சாப்பாடு ஏன் கொடுக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய காலப்பகுதியில தான் தெய்வீக சுபாவத்தையே தரித்து கொள்ளக்கூடிய சபை வகுப்பார் நிறைவேற போறாங்க. ஒருவேளை நம்மளுடைய ஓட்டம் சரியா இருந்துச்சுன்னா அதுல ஒருத்தரா நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இருக்க போறோம். சோ இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம நினைவில் வச்சுக்கொண்டு அவர் சொல்ற விஷயத்துக்கு மட்டும் அப்படியே கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. 7ஆம் கால சபைக்கு சொல்லக்கூடிய அனைத்து கண்டனத்தையும் அமைதியா நம்ம ஏத்துட்டு அதை மாத்திக்கிறதுக்கு அவர் கொடுத்த சொல்யூஷனை நம்ம மனத்தாழ்மையா நம்ம ஏற்றுக்கொண்டோம்னாலே போதும். ஏற்றுக்கொண்டோம்னாலே நம்ம என்னவாயிரலான்னு பாத்தீங்கன்னா ஜெயம் கொள்ளுகிறவர்களா மாறிடலாம். ஆனா நாம ஜெயம் கொள்ளுகிறவர்களா மாறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் சாதாரண ஆசீர்வாதம். எல்லா வாக்கு தத்தங்களிலுமே ஒரு ஸ்பெசிபிக்கா ரொம்ப விசேஷமான ஒரு வாக்குத்தத்தம் 7ஆம் கால சபைக்கான வாக்குத்தத்தம். அதே சமயத்துல லவோதிக்கியா சபைக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் சின்னதா இருக்கும், ஆனா பாயிண்டா சொல்ற மாதிரி என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இருக்கும். ஏன்னா 7ஆம் கால சபையின் காலப்பகுதியில தான் வெளியரங்கமான ராஜ்யம் வரப்போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல. சோ அப்படின்னா 7ஆம் கால சபையில ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு தேவன் கொடுக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வசனம் வாசிக்கலாம். நான் வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன். அப்படின்னா இந்த இடத்துல இப்போ இதுக்கு முன்னாடி சிங்காசனம் அப்படின்ற வார்த்தையை ஒரு தரம் பார்த்தோம். இப்ப 2வது வாட்டி சிங்காசனம் அப்படின்ற ஒரு வார்த்தை என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்திருக்கு. சோ இதுக்கு இப்ப நம்ம என்ன மெயினா பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்காசனம்
அப்படின்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அடுத்து 4ஆம் அதிகாரம் பார்க்க போறோம். இதோடைய அர்த்தம் நமக்கு தெளிவா புரிஞ்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா 4ஆம் அதிகாரத்தை பார்க்கும்பொழுது ரொம்ப அழகா நேர்த்தியா அதை டீல் பண்ண முடியும். ஸோ சிங்காசனம் அப்படின்றது மெயினா எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது எதை அடையாளப்படுத்துதுன்னு பாத்தீங்கன்னா, நியாயம் தீர்க்கக்கூடிய ஒரு அத்தாரிட்டியை என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா அது அடையாளப்படுத்துது அப்படின்னு பார்க்கலாம். வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் 97ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். மேகமும் மந்தாரமும் அவரை சூழ்ந்திருக்கிறது, நீதியும் நியாயமும் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம். நீதியும் நியாயமும் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம். அப்படின்னா சிங்காசனம் எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நியாயம் தீர்க்கக்கூடிய ஒரு அத்தாரிட்டி. மெயினா அதுதான் சிங்காசனம் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அடையாளப்படுத்துது. ஸோ அதே சமயத்துல வெளிப்படுத்தும் விசேஷத்துல நிறைய சிங்காசனங்கள் வரும். உதாரணத்துக்கு 4ஆம் அதிகாரத்துல படிக்க போறோம், 24 சிங்காசனங்கள் வரப்போகுது. அதே சமயத்துல மத்திய 19ஆம் அதிகாரத்துல 28ஆம் வசனத்துல படிப்போம், 12 சிங்காசனங்களை குறித்து நம்ம படிச்சிருக்கோம். வெளிப்படுத்தும் விசேஷம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல சுவிசேஷ யுகத்துல ஜெயம் கொள்ளக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும், விசுவாசம் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிங்காசனத்தை என்ன பண்ண போறாருன்னு பாத்தீங்கன்னா கொடுக்க போறாரு. அந்த மாதிரி 1,44,000 சிங்காசனம் இருக்குன்னு வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா படிக்கும். அப்படின்னா நிறைய சிங்காசனங்களை பத்தி பைபிள் என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கு. பட் இந்த இடத்துல பர்டிகுலரா நான் ஜெயம் கொண்டு எப்படி என்னுடைய பிதாவின் சிங்காசனத்தில் உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் உட்காருவான் அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப கிளியரா இந்த வசனம் எதை காட்டுதுன்னு பாத்தீங்கன்னா, எதை காட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 7ஆம் கால சபையில ஜெயிக்கிறவங்க பர்டிகுலரா அவங்க மரித்த உடனே உயிர் தேடுவார்கள் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம், கடைசி எக்காலம் தொனிக்கும் பொழுது இமைப்பொழுதில் மறுரூபம். கடைசி எக்காலம் என்பது எது? 7ஆம் எக்காலம் தான் கடைசி எக்காலம். அப்ப 7ஆம் எக்காலம் தொனிக்கும் பொழுது எது ஸ்டார்ட் ஆயிடும்? உயிர் தேர்தல் ஸ்டார்ட் ஆகுன்னு கொரிந்தியர்ல நம்ம பார்க்கிறோம். 7ஆம் எக்காலம் தொனிக்கப்பட்டிருச்சு, ஆல்ரெடி தொனிச்சாச்சு. ஆல்ரெடி உயிர் தேர்தல் என்ன ஆயிடுச்சு? ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ 7ஆம் கால சபையில சபையா உயிர் தேடுகிற எல்லாருமே எதுல பங்கு கொள்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்து எப்படி பிதாவுடைய சிங்காசனத்தை உட்கார்ந்தாரோ அதே மாதிரி இவங்க போய் கிறிஸ்துவனுடைய சிங்காசனத்தை உட்கார்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வசனம் வாசிக்கலாம். வெளிப்படுத்தும் விசேஷம் 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். வெளிப்படுத்துதல் 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். 7ஆம் தூதன் எக்காலம் ஊதினான், அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்கள் ஆயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயின அப்படின்னு பார்க்கிறோம். ராஜ்யம், ஆளுகை, இது எல்லாம் சிங்காசனம், இதெல்லாம் ஒரே பாயிண்ட் தான் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசுது அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா இந்த வசனத்தை தெளிவா பார்க்கிறோம், பிதாவாகிய தேவனுடைய ஆளுகை எப்பவுமே நித்தியத்திற்கு இருக்க போகுது. அதுதான் அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார். பிதாவாகிய தேவனுடைய ஆளுகை, அவருடைய கிங்டம், அவருடைய ராஜ்யம் சதா காலங்களிலும் இருக்க போகுது. ஆனா அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்கள் ஆயின அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா, கிறிஸ்துக்கு சதா காலங்களிலும் யுகா யுகங்களுக்கும் பிதாவாகிய தேவனுடைய ராஜ்யம் இருக்க போது. அதுல முதல் 1000 வருஷம், அதுல முதல் 1000 வருஷம் தான் யாருடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடையது. இப்போ அப்படின்னா ஒரு ராஜ்யம் நித்தியம், அது பிதாவாகிய தேவனுடைய ராஜ்யம். இன்னொரு ராஜ்யம் லிமிட்டட், எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அது 1000 வருஷம். அது 1000 வருஷம். அப்படின்னா இந்த வசனத்துல நம்மளால என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நித்தியமா இருந்தாலும் சரி, அது 1000 வருஷம் இருந்தாலும் சரி, இந்த நியாயம் தீர்க்கக்கூடிய அத்தாரிட்டி என்னதான் பார்த்தீங்கன்னா ஒண்ணுதான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தேவன் எப்பவுமே அவருடைய அத்தாரிட்டியை கொடுத்துறது கிடையாது. அவருடைய அத்தாரிட்டி அவர் விட்டு கொடுக்க மாட்டாரு. ஆனா அவருடைய அத்தாரிட்டியை பகிர்ந்து கொள்றாரு. யார்கிட்ட பகிர்ந்து கொள்றாருன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய குமாரன் கிட்ட என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஷேர் பண்றாரு. குமாரன் கிட்ட என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஷேர் பண்றாரு. அப்படின்னா
இந்த வசனத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் 7ஆம் கால சபையில ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் என்ன gift கொடுப்பேன் அப்படின்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்க்கக்கூடிய அத்தாரிட்டியில போய் உட்காரக்கூடிய ஒரு gift என்ன பண்ண போறேன், நான் கொடுக்க போறேன். இந்த gift நான் எப்ப வாங்கணும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சகல அதிகாரமும் வானத்திலும் பூமியும் எனக்கு அளிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னார் இல்லையா? எப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெயிச்சுட்டு சொன்னார் இல்லையா? அது பிதாவாகிய தேவன் கிட்ட இருந்து வாங்கினார் இல்லையா? அந்த மாதிரி எப்படி அந்த ஒரு அத்தாரிட்டி அவர் வாங்கினாரோ அதே மாதிரி ஒரு அத்தாரிட்டிய யார் கூட ஷேர் பண்ண போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் அவரை மாதிரியே தெய்வீக சுபாவத்தை வாங்க போறாங்களோ, சாதாரண விஷயம் இல்லை, டிவைன் பீயிங்ஸா மாறணும். டிவைன் பீயிங்ஸா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாறணும். அப்படின்னா நாம ஜெயிச்சிட்டோம்னா தெய்வீக சுபாவத்தையே தரித்து கொள்ள போறோம். அப்படி தெய்வீக சுபாவத்தை நம்ம தரித்து கொள்ளும் பொழுது நியாயம் தீர்க்கக்கூடிய அத்தாரிட்டி நமக்கு என்ன பண்ண போறாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆண்டவர் கொடுக்க போறாரு. எப்படி பிதாவாகிய தேவனுடைய ராஜ்யத்துல முதல் 1000 வருஷம் கிறிஸ்துக்கோ அந்த 1000 ஆண்டு அரசாட்சிக்குள்ள ஒரு பாட்டை என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஜெயம் கொள்ளக்கூடிய சபையாருக்கு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா கொடுக்குறாரு. இது யோசிக்கும் போதே எப்படி யோசிச்சோம், நாம கேரக்டர்ஸை மட்டும் தெய்வீகத்தை நோக்கி கொண்டு போயிட்டோம்னா, ஜெயிச்சுட்டோம்னா, இது முடியாத விஷயமா? இது யாருக்கு சொல்ற விஷயம்? நமக்கு சொல்ற விஷயம். ஆனா ஜெயிக்கணும். ஜெயிச்சுட்டோம்னா இப்ப ஏற்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை என்ன பண்ணிடலாம்னு பாத்தீங்கன்னா நாம் சுதந்திரத்துக்கணும். அதான் சொல்றாரு வெளிப்படுத்தும் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஆவி சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கடவன் என்று எழுது. காதுள்ளவன் கேட்கணும். அவ்வளவுதான். இது சொல்றது என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா சொல்லிட்டாரு. 7 கால சபையுடைய சரித்திரத்தையும் பார்த்துட்டோம். 7 கால சபையுடைய சரித்திரத்துல நிறைய பாடத்தை நம்ம பார்த்துட்டோம். அது எல்லா சபைக்கும் பொருந்தும், அந்த பாடம் எல்லா சபைக்கும் பொருந்தும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அந்த பாடத்தை பார்த்த நாம பாடத்தை பார்க்கறது பெரிய விஷயம் இல்லை, அதை நம்முடைய வாழ்க்கையில நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா, காது கொடுத்து கேட்டுட்டோம்னா, சத்தியம் உள்ள போயிடுச்சுன்னா, நாம ஜெயிச்சிட்டோம்னா கிறிஸ்துவுடனே உடன் சுதந்திரரா என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மாறலாம். அவரோட கூட பாடுகளை அனுபவித்தோம்னா அவரோட கூட என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஆளுகையும் செய்யலாம். சாதாரணமா வாங்கிட்டாரா பிதாவாகிய தேவன் கிட்ட சிங்காசனத்தை? உச்சக்கட்ட கெத்செமனே பாடுகள், உச்சக்கட்ட கெத்செமனே பாடுகள். அந்த பாடுகளை அனுபவிச்சு தேவனுடைய சித்தத்தை செஞ்சு என்ன பண்ணாருன்னா வாங்கினாரு. இப்போ அவர் எப்படி வாங்கினாரோ அதே மாதிரியான ஒரு சிங்காசனத்தை நமக்கு என்ன பண்ண போறாராமா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்க போறாருன்னா நம்ம எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படின்னா 7ஆம் கால சபைக்கு சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு. நம்மளுடைய மனசை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா புதுசா ஆக்கிட்டே இருக்கணும். அதை ஆக்கிறதுக்கு நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா இப்பேற்பட்ட வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். இந்த வாய்ப்பை நம்ம கம்பேர் பண்ணும்போது வேற எந்த விஷயமே என்ன சொல்லலாம், மற்றதெல்லாம் குப்பை. இந்த மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கம்பேர் பண்ணும்போது அப்பேற்பட்ட ஒரு 7ஆம் கால சபையை நம்மளையே தேவன் அழைக்கணும். நம்மளே தேவன் அழைக்கணும். யாருன்னு கூப்பிட்டுருக்கலாம்ல, உலகத்துல கூட மேபி நிறைய நல்லவங்க இருக்கலாம்ல, நம்மளே கூப்பிட்டாரு. ஒரே பாயிண்ட் தான். யோவான் அப்படின்ற வகுப்பாருக்கு என்ன அர்த்தம் பார்த்தோம், மிராக்கிள்ஸ் ஆஃப் கிரேஸ். கிருபை அற்புதம் பண்ணுச்சுன்னா அதுதான் யோவான் வகுப்பார். கிருபையினுடைய அற்புதங்கள், இரக்கத்தினுடைய அற்புதங்கள் நாம் எல்லாம். கிரேஸ் உச்சக்கட்ட கிருபை. இது நாம் இந்த சத்தியத்துக்குள்ள வந்தது பெரிய கிருபை. 7ஆம் கால சபையா முதல்ல அழைக்கப்பட்டது பெரிய கிருபை. இன்னும் இந்த ஓட்டத்துல ஓடிட்டு இருக்கிறது பெரிய கிரேஸ். பட் மிகப்பெரிய கிரேஸ் என்ன தெரியுங்களா, நம்ம ஜெயிச்சிட்டோம்னா தான் மிகப்பெரிய கிரேஸ். அப்பேற்பட்ட ஒரு கிருபையை நாம் பெற்றுக்கொண்டு தேவனுடைய பொற்பாதங்களில் நாம் கிறிஸ்துவின் சபையாக சேர்த்து செல்வோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு சித்தமா இருந்தால் ஒரு புதிய அதிகாரத்தோடு நாம் அடுத்த வாரம் பார்க்கலாம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.